மழை பெஞ்சிருக்கே தண்ணி வந்திருக்கான்னு பார்க்கலான்னு எங்கள் ஊர் ஓடை வரைக்கும் போயிருந்தேன். அங்கே போய் பார்த்த உடனே நான் ஷாக் ஆகிட்டேன். ஓடை பத்தியா மீன் மேலே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு, டேய் எப்பரா இருக்க நல்லா இருக்கிறியான்னு என்னை பார்த்து கேட்க, இதோ இருங்கடி உங்களை வந்து அள்ளின்னு போகிறேன்னு நான் குடுன்னு வீட்டுக்கு ஓடி தூண்டியில் தூக்கிக்கின்னு அப்படியே வயல் பக்கம் போய் மண் புயலாம் நோண்டி எடுத்துக்கின்னு அப்படியே அந்த புயவை தூண்டியில் போட்டு ஓடியில் தூக்கி போட்டேன். என் நேரமாக என்னன்னு தெரியல, 1 மணி நேரமாக நான் தூண்டில மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மீனும் வந்து அந்த புயவை கொத்தவே இல்லை. எல்லாமே ஓடைக்கு கீழே ஏதோ வயிறு பத்தியா துணுட்டு வந்து மேலே மூச்சு வாங்கி நிற்குதுங்கோ. கும்பலாக நின்றுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்த மீன் கூட்டத்தில் நான் தூண்டில தூக்கி போட்டேன். அப்போயும் எந்த மீனும் வந்து புயவை கொத்தவே இல்லை. எனக்கு மீன் வேணா ஒன்று வேணான்னு நான் தூண்டில தூக்கி கிடச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.